எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வித்தியாசமான முறையில் நம்ம வந்து முட்டை பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு நம்மளோட கிளியர் குக்கிங் சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பழைய ஸ்டைல்லலாம் இப்படி தான் வந்து பரோட்டா பண்ணுவாங்க, முட்டை பரோட்டா. ஆனால் இப்போ வந்து அப்படி செய்கிறதில்ல. பரோட்டாவை வந்து நம்ம பிச்சு போட்டு தான் செய்கிறாங்க. இப்போ வந்து நம்ம அந்த பழைய முறையை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு சில ஹோட்டலில் இந்த மாதிரியும் செய்கிறாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 2 சில்லி, ஒரு பெரிய வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு நம்ம வந்து சேர்த்து இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நான் ஏற்கனவே நம்மளோட சேனலில் நம்ம வந்து பரோட்டா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். அதில் வந்து A to Z போட்டிருக்கேன். அதில் வந்து மாவு எப்படி பிசைகிறது, எப்படி பீடா பிடிக்கிறது, எப்படி வந்து நம்ம வந்து வீசுறது, எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக் கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து அந்த இதெல்லாம் போட்டேன்னா ரொம்ப வீடியோ லென்த்தாக போகும். நான் வந்து பீடா பிடிச்சி வச்சுருக்கத மாவை வந்து நான் வந்து எப்படி வந்து வீசுறதுன்னு நான் வந்து இப்போ சொல்லித்தரேன். வீசுறத வந்து எடுத்து வந்து நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். தோசைக்கல்லில் போட்டுக்கிட்டு ஒரு முட்டை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் அடுப்பை வந்து நம்ம வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கலந்து வச்சுருக்க மசாலா எடுத்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே இது 4 எண்டையும் நம்ம வந்து அப்படியே வந்து சீல் பண்ணி விட்டுறலாம். சீல் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அப்படியே ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு சீக்கிரம் வந்து அந்த மாவு வந்து நமக்கு வந்து கருகி போயிடும், பரோட்டா கருகிடும். அதனால் வந்து கொஞ்சம் மிதமான பக்குவத்தில் நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்படும். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி பிரட்டி போட்டு இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட நம்ம வந்து ஆயில் விட்டுக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். முட்டை வெந்து வேகாமல் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம 2 கரண்டி வச்சு நம்ம வந்து இது மாதிரி குத்தி எடுக்கணும். தோசைக்கல் வந்து நல்லா கனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நமக்கு வந்து இடிக்கிறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். எந்த ஃபுட்டு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணாலும் அது செய்யக்கூடிய பாத்திரம் வந்து நமக்கு கொஞ்சம் கனமாக இருந்தால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இது மாதிரி நம்ம வந்து குத்தி எடுத்துக்கலாம். பாருங்கள், முட்டை வந்து வெந்து வேகாமல் தான் இருக்குது. அந்த டயத்தில் தான் நமக்கு வந்து நல்லா ஈரப்பதத்தோடு இருக்கிறப்ப தான் நமக்கு வந்து நல்லா இது மாதிரி குத்தி எடுக்கிறப்ப உதிரியாக வரும். உதிர்ந்து வந்துருச்சு. இப்போ எல்லாம் ஹோட்டலில் இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை அப்படின்னு சொல்லிட்டு பிச்சு போட்டுடுறாங்க பரோட்டாவை. நம்ம வந்து அந்த பழைய முறையில் தான் நம்ம வந்து இப்போ செஞ்சிட்ருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சால்னா சேர்த்துக்கணும். சால்னா எப்படி வைக்கிற ரெசிபிங்கிறது நான் வந்து கூடிய சீக்கிரம் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஹோட்டல் ஸ்டைல்லே நம்ம வந்து சால்னா எப்படி வீட்டில் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் போடுறேன். இப்போ வந்து 2 கரண்டி நமக்கு வந்து இதில் வந்து சால்னா தேவைப்படும். நம்ம 2 தடவை வந்து இதில் வந்து சால்னா தேய்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா அந்த பரோட்டா வந்து அப்சர்வ் பண்ணிவிடும் அதை. அதுக்கப்புறம் நம்ம வந்து 100 கரண்டி பரோட்டா சால்னா சேர்க்கணும். பரோட்டாவில் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வேலை கொஞ்சம் ரொம்ப இருக்கும் இதில். ஆனால் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டோன்னா நமக்கு வந்து அந்த வேலையோட இது தெரியாது நமக்கு. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இன்னும் ஒரு வாட்டி நம்ம வந்து கொஞ்சோண்டு சால்னா ஊற்றிக்கலாம். அதில் அதையும் ஊற்றி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதில் கிட்டத்தட்ட நம்மளோட பரோட்டா வந்து முட்டை பரோட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிளறி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.